Okay, students, in this class we are going to see once again what is plagiarism and academic integrity. Already we saw much thing about plagiarism. Still, this is one of the MLA handbook 7th edition notes. Okay, you can use this for your examination. Okay, for examination point of view you can read this. Otherwise you mingled both the 8th edition and 7th edition and write an essay for plagiarism. Okay, wow. This is 7th edition or notes. 8th edition, venona adhe refer panni, idhe refer panni, neenga or notes create panni eludhikalam. Okay, wow. Idhu or notes ah eduthukonga. So, definition for plagiarism. Obviously, already I told, plagiarize is the Latin word, which means to plagiarize means to commit literary theft. Okay, so present as new and original, an idea or product derived from an existing source. Already irukka source lenna namma original idea maadriye eduth eludhuradhu plagiarism. Okay, then consequences of plagiarism. So consequences means after your PhD you are in well settled job means after that they are again reinterpret your PhD now. Obviously you are going to face some problems. Ungaloda trust, unga mele irukkoda trust and your dignity and respect, everything will vanish in one second if you are plagiarized. Can you understand? Neenga plagiarism pannirkinga nu therinjina neenga evlo reputed job la irundhalum seri, finally you are going to be and fraud or theft. Can you understand? Kandipa adu ungalaude dignity vandu spoil pannum. Okay, vena business level avo government oriented avo endha job la irundhalum seri, kandipa adu nammalude dignity nama mele irukodi respect ah vandu adu nijamave adu vandu spoil pannidum. Then information sharing. Today we have lot of information in fingertip. Can you understand? So it's easy to plagiarize. In ancient days they have to go library and take notes and write. Now we are just opening the page, website page, type Google page and type our needed information, then just cut and copy whatever someone write in website. யாராவது ஒருத்தவங்க வெப்சைட்ல எழுதினதை அப்படியே காப்பி பண்ணி வைக்கிறோம். ஸோ அது நமக்கு இன்ஃபர்மேஷன் நிறைய நமக்கு கிடைக்கிறதும் இந்த பிளேஜரிசம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. தென் அன் இன்டென்ஷனல் பிளேஜரிசம், தெரியாமல் நம்ம ஒரு விஷயத்த காப்பி பண்ணி எழுதுறது. தென் ஃபார்ம்ஸ் ஆஃப் பிளேஜரிசம், இம்பார்ட்டன்ட் க்வெஸ்டின், தே ஷுட் ஆஸ்க் ஒன் க்வெஸ்டின், வாட் ஆர் த ஃபார்ம்ஸ் ஆஃப் பிளேஜரிசம். ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க என்னென்ன ஃபார்ம்ஸ்? ரிப்பீட்டிங் அண்ட் பேராஃப்ரைசிங் வேர்ட்ஸ். அஸ் ஐ டோல் தி ஏர்லியர், யூ ஷுட் ரைட் எனி டெஃபினிஷன் இன் ரிசர்ச் மெத்தடாலஜி வித் ப்ராப்பர் எக்ஸாம்பிள். கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ இன் பிளேஜரிசம் ஹவு கேன் யூ ரைட் எக்ஸாம்பிள் அப்படின்னா, யூ ஹாவ் டு ரைட் ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் சோர்ஸ், தென் பிளேஜரிசம், தென் ஹவ் டு அவாய்ட் தட் பிளேஜரிசம். கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? So you have to write first what is the original text. This is the original text. இது தான் இப்படி இருந்திருக்கு. இதை எப்படி எழுதுனா பிளேஜரிசம்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பிளேஜரிசம் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக வாட் ஆர் த மெஷர்ஸ் வி ஷுட் டேக். கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? இதுதான் இந்த மூணுமே உங்களுடைய எக்ஸாம்பிள் இருக்கணும். தென் ஓன்லி யுவர் பிளேஜரிசம் பற்றி உள்ள நீங்கள் எழுதின க்வெஸ்டின்ஸ் வந்து வேலிடாக இருக்கும். கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ ரிப்பீட்டிங் பேராஃப்ரைசிங்கில் பாருங்கள், ஒரு டெக்ஸ்ட் இருக்குது. சம் ஆஃப் டிக்கின்ஸ் மோஸ்ட் பவர்ஃபுல் போயம்ஸ் எக்ஸ்பிரஸ் ஹர் ஃபிம்லி ஹெல்த் கன்வென்ஷன் தட் லைஃப் கே நாட் பி ஃபுல்லி காம்ப்ரிஹெண்டட் வித்தவுட் அண்டர்ஸ்டாண்டிங் டெத். ஸோ பிளேஜரிசம், எம்லி டிக்கின்ஸ் அண்ட் ஃபிம்லி பிலீவ் தட் வி கேன் நாட் ஃபுல்லி காம்ப்ரிஹெண்ட் லைஃப் அன்லஸ் வி ஆல்சோ அண்டர்ஸ்டாண்ட் டெத். ஸோ சேம் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஜஸ்ட் அதை மாற்றி எழுதியிருக்காங்க. ஸோ இது நம்ம பிளேஜரிசம் அவாய்ட் பண்ணணும் எப்படி எழுதணும்னு பார்த்துக்கோங்க. ஆஸ் வெண்டி மார்டின் ஹஸ் சஜஸ்டட், த ரைட்டர், த ஆத்தர் ஆஃப் த ஒரிஜினல் டெக்ஸ்ட், இவர் சொன்னது மாதிரி எம்லி டிக்கின்ஸ் அண்ட் ஃபிலிம்லி பிலீவ்ட் வாட் எவர் வி ஹாவ் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதிக்கலாம். தென் ப்ராக்கெட்டில் பேஜ் நம்பர் போட்டிருக்காங்க. திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்.
Can you understand? So either repeating and paraphrasing, then taking particularly apt phrase. It's a very clever plagiarism. Can you understand? Or clever and plagiarism. Everyone uses the word language, and everybody these days talks about the culture. Language culture. Or word pudichitom. இது அப்படியே நம்ம பிளேஜரிசம் பண்ணிடுறோம். அந்த இன்டர்செக்ஷன் ஆஃப் லாங்குவேஜ் அண்ட் கல்ச்சர் லைஸ் அ கான்செப்ட் வி மைட் கால் லாங்குவேஜ் கல்ச்சர். ஸோ அங்கே இருக்க எந்த வேர்டும் கிடையாது, ஒரே ஒரு வேர்டு மட்டும் ஃப்ரேஸை மட்டும் தூக்கி ஒரு ஆப்டான ஃப்ரேஸ் எனக்கு தேவை. ஸோ ஐ டுக் தட். திஸ் இஸ் த பர்ஃபெக்ட் பிளேஜரிசம் யூ டிட் ஆன் யுவர் எக்ஸாமினேஷன். எக்ஸாமினேஷனில் கிளாஸில் என்ன லிசன் பண்ணுறீங்களோ அங்கே கொஞ்சம் வேர்டு இங்கே கொஞ்சம் வேர்டு ஞாபகம் இருக்கும், அதை வச்சு அப்படியே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு எழுதுறீங்க. So same like that. So இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, யூ ஹாவ் டு மென்ஷன் ஆத்தர் நேம். அண்ட் இஃப் எனிவேர் இன் யுவர் தீசஸ் இஃப் யூ புட் டபுள் கோட், யூ ஹாவ் டு அட் த எண்ட் யூ ஹாவ் டு மென்ஷன் த பேஜ் நம்பர். கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? டபுள் கோட் போட்ட இடத்துல எல்லாம் கண்டிப்பாக பேஜ் நம்பர் யூ ஹாவ் டு மென்ஷன். தென் ஒரு ஆப்ட் ஃப்ரேஸை மட்டும் எடுக்கிறது. தென் பேரஃப்ரேசிங் அண்ட் ஆர்கியூமெண்ட் அண்ட் ப்ரெசென்டிங் எ லைன் ஆஃப் திங்கிங். ஒரு ஆர்கியூமெண்ட்டை எடுத்து அதை நம்மளுடைய இஷ்டத்துக்கு என்ன பண்ணுறதுனா மாற்றுறது. ஸோ இதில் இருக்க மூணு டைப்பில் ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் எழுதினா போதும், இந்த எக்ஸாம்பிள் கொஞ்சம் பெருசாக இருக்குது. தென் வென் டாக்குமெண்டேஷன் இஸ் நாட் நீடட், in addition to documenting direct quotation or paraphrases, you should consider the status of the information and ideas you glean from sources in relation to your audience, to the scholarly sense on the topic. So documentation means if you are taking any word or sentence from anywhere, kadaisiya neenga vandha enna podanum appadina adha document pannanum. Idhu dhaan adoda work cited kadaisila mention pannanum. Can you understand? So இதுதான் கண்டிப்பாக டாக்குமெண்டேஷன் வந்து கண்டிப்பாக பண்ணணும். டாக்குமெண்டேஷன் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா உள்ளே அதை வந்து ஆத்தரோட ஒரிஜினல் சோர்ஸ் எடுத்து எதுவுமே எழுதியிருக்கக்கூடாது, உங்களுடைய ஓன் ஐடியாவை மிக்ஸ் பண்ணி எழுதணும். கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? தென் ரிலேட்டட் இஷ்யூஸ், இதை வந்து என்னென்ன இஷ்யூஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ரீயூசிங் அது ரிசர்ச் பேப்பரையே திரும்ப யூஸ் பண்ணுறது, நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு ரிசர்ச் பேப்பரை எழுதிட்டு அதை ஒரு ஜேர்னலுக்கு போஸ்ட் பண்ணி அதை பப்ளிஷ் பண்ணிவிட்டு திரும்ப அதே ரிசர்ச் பேப்பரை வேற ஒரு ஜேர்னலுக்கு கொடுக்கறது, இதுவும் வந்து ஒரு பர்ஃபெக்ட் பிளேஜரிசம் தான், செல்ஃப் பிளேஜரிசம் வரும். ஸோ பிளேஜரிசமில் இப்போ நிறைய கைண்ட்ஸ் வந்திருக்கு, இதெல்லாம் அவுடேட்டட் தான். ஓகேவா? நம்ம டெக்ஸ்டில் இருக்கிறது அவுடேட்டட், அப்டேட்டடாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் நிறைய வந்து ரிசர்ச் பண்ணும்போது யூ ஹேவ் டு லேர்ன். இஃப் யூஆர் டேக்கிங் மை ஒர்க், அதர்வைஸ் ஐ டேக் யுவர் ஒர்க் அப்படின்னா இது வந்து பிளேஜரிசம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இன்னொரு கைண்ட் இருக்குது என்ன அப்படின்னா, நான் வந்து எம்ஏ ப்ராஜெக்டில் பண்ண என்னோட ப்ராஜெக்டை காப்பி பண்ணி என்னோடய பிஹெச்டி தீசிஸில் கொஞ்சம் லைன்ஸ் ஆட் பண்ணேன் அப்படின்னா செல்ஃப் பிளேஜரிசம். கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ தீஸ் ஆர் ஆல்சோ எ கைண்ட் ஆஃப் பிளேஜரிசம். ஸோ ரீயூசிங் அ ரிசர்ச் பேப்பர், கொலாபரேட்டிவ் ஒர்க் அப்படின்னா ஒரு ப்ராஜெக்டை வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை நம்ம தனியாக அதை யூஸ் பண்ணிக்கிறது, க்ரெடிட் வந்து ஒரு ஆளுக்கு போகிறது, இதெல்லாம் வந்து என்னென்னா பிளேஜரிசமில் தான் வரும். ஓகேவா? தென் ரிசர்ச் ஆன் ஹியூமன் சப்ஜெக்ட்ஸ், நிறைய ஹியூமன் சப்ஜெக்ட் ஹியூமானிட்டிஸ் சப்ஜெக்ட்ஸில் வந்து என்னென்னா ரிசர்ச் பண்ணும்போது நிறைய கிளினிக்கல் வேர்ட்ஸ் மெடிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணும். ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது அதை அப்படியே நம்ம காப்பி பண்ணும்போது அதுலேயே நமக்கு பிளேஜரிசம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய அதிகமாக இருக்குது. தென் காப்பிரைட் இன்ஃப்ரென்ச்மெண்ட், ஸோ நம்ம எப்போவுமே எந்த புக் எடுத்தாலும் காப்பிரைட் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து எடுக்கணும். பார்த்து எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு பெரிய க்ரைம் மாதிரியே ஆகிடும். கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? ஒரு காப்பிரைட் இல்லாத காப்பிரைட் இல்லாத ஒரு புக் எடுக்கும்போது அந்த புக்கிலேருந்து நமக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு கிடைக்குதோ அதெல்லாம் அவங்க வந்து காப்பிரைட் வாங்கி யாராவது எழுதியிருப்பாங்க. ஸோ அது வந்து பெரிய ஒரு க்ரைமாகவே மாறிடும். ஸோ செக் வெதர் யுவர் செலக்டட் புக் யூ ஹாவ் காப்பிரைட் இன்ஃப்ரென்ச்மெண்ட் ஆர் நாட் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணணும். ஸோ கடைசியாக சம்மப் பண்ணியிருக்காங்க, ஜஸ்ட் இது வந்து ஒரு நோட்ஸ் தான், இதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? தென் So in this class I want to show you
ஹவு டு டிடெக்ட் பிளேஜரிசம். கேன் அண்டர்ஸ்டாண்ட் எப்படி பிளேஜரிசம் கரெக்டாக டிடெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஒரு டெமோ காட்ட போகிறேன். ஸோ நவ் ஐ சூஸ் ஒன் ரைட்டர், ஜான் கீட்ஸ். ஜான் கீட்ஸ் பற்றி நம்ம இப்போது எடுத்துட்டோம் அப்படின்னா விக்கிபீடியா இருக்குது. ஸோ ஐ ஓப்பன் விக்கிபீடியா, விக்கிபீடியாவில் ஜான் கீட்ஸ் பற்றி ஃபுல்லாக இருக்குது. அப்போ ஜான் கீட்ஸ் பற்றி நம்ம ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா விக்கிபீடியாவிலேருந்து எடுப்போம். சும்மா ரேண்டமாக ஒரு பேராகிராஃபை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ஒரு பிளேஜரிசம் செக்கிங் சாஃப்ட்வேர். ஓகேவா, இது வந்து ஆன்லைன்லேயே நான் பண்ணுறேன். ஆன்லைனில் பண்ணுறது வந்து அந்தளவுக்கு கரெக்டாக காமிக்காது, ஆனால் இதெல்லாம் வச்சு யூனிவர்சிட்டியில் பண்ண மாட்டாங்க. யூனிவர்சிட்டியில் உர்குண்ட் டேர்னிடைன் ரெண்டு சாஃப்ட்வேர் தான் யூஸ் பண்ணுவாங்க. உர்குண்ட் சாஃப்ட்வேரு ரெண்டுமே வந்து செம காஸ்ட்லி. கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ அது ப்ராப்பராக வந்து டிடெக்ட் பண்ணோம். இது நான் உங்களுக்கு ஜஸ்ட் டெமோ வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நாங்கள் காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போது லோட் ஆகிட்டு இருக்க உங்களுக்கு காமிக்கும் பிளேஜரிசம் பற்றி. ஓகேவா? ஸோ வெயிட் ஃபார் சம் டைம்ஸ். ஓகே, நவ் ஐ கிளிக் செக் பிளேஜரிசம். ஓகே, ஓகே, நவ் ரிசல்ட் இஸ் ஓப்பன். Result is open. Still it's loading. It's scanning. It's scanning plagiarism. Yeah. Now result is opened. See. Scan properties, number of words 139, results found 5, 100% plagiarism. Can you understand? 100% plagiarism, 0% unique. Unique, நம்ம ப்ராப்பராக எழுதுனது ஒன்றுமே கிடையாது. 0% ரிலேட்டட் மீனிங், ஒன்றுமே நம்ம வந்து ப்ராப்பராக எழுதவே இல்லை. பார்த்துக்கோங்க, இதில் பாருங்கள், இவ்வளோ வேர்ட்ஸும் இங்கேருந்தால் விக்கிபீடியாவிலேருந்து காப்பி பண்ணியிருக்காங்க. இவ்வளோ வேர்ட்ஸும் ஸ்கிரைப்டு, விக்கிபீடியா வந்து ஏற்கனவே காப்பீடு தான், இங்கே இருந்தாவது காப்பி அடித்து தான் எழுதியிருப்பாங்க. ஸோ ஸ்கிரைப்லேருந்து காப்பி அடிச்சிருக்காங்க. இதில் பாருங்கள், வேர்ட் இப்போ, வேர்ட் ஹிப்போங்கிற வெப்சைட்லேருந்து காப்பி அடிச்சிருக்காங்க. இது போயட்ரி ப்ராஜெக்ட் ஒரு பிளாக்லேருந்து காப்பி அடிச்சிருக்காங்க. ஸோ இது ஸ்கிரைப்டு அகெயின். ஸோ ஹவு மெனி பர்சன்டேஜ் ஸ்கிரைப்லேருந்து காப்பி அடிச்சிருக்காங்க, எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்படி செலக்ட் பண்ணி கொடுத்தது இதில் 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 ப்ராப்பராக இங்கேருந்து இங்கே காப்பி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிட்டாங்க. இட்ஸ் 100% பிளேஜரிசம். நம்ம வந்து இந்த டெக்ஸ்ட்டு 100% பிளேஜரிசம், ஏன்னா நம்ம டைரெக்டாக விக்கிபீடியாவிலேருந்து இங்கே நம்ம செலக்ட் பண்ணி போட்டிருக்கோம். கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? கொஞ்சமாவது புரிஞ்சுதா? ஸோ பிளேஜரிசம் இட்ஸ் அ சீரியஸ் ஒன். கண்டிப்பாக இது வந்து ஜஸ்ட் இது வந்து ஆன்லைனில் இருக்கக்கூடிய ஃப்ரீ, இந்த டூப்ளி சக்கர் வந்து ஆன்லைனில் இருக்கக்கூடிய ஃப்ரீ வெப்சைட் தான். உர்குண்ட் டேர்ன்டைன் இதெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்குற வெப்சைட்டில் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம பேராஃப்ரேஸ் பண்ணி எழுதியிருப்போம்ல, அதெல்லாம் கூட கரெக்டாக டிடெக்ட் பண்ணோம். ஓகேவா? ஸோ நம்ம நம்மளுடைய தீசிஸ் வந்து 100% யூனிக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா 10 இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. வெப்சைட்லேருந்து இப்படியே காப்பி பண்ணி இங்கே போட்டிங்க அப்படின்னா எல்லாமே, நீங்கள் நினைப்பீங்க விக்கிபீடியாவிலேருந்து மட்டும் தான் காமிக்கும் அப்படின்னு, இங்கே பாருங்கள் இங்கேருந்து எந்தெந்த வெப்சைட்லேருந்து என்னெல்லாம் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது வரைக்கும் காமிக்குது. கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? ஓகே, ஜஸ்ட் நோ எவ்ரி திங் அபவுட் பிளேஜரிசம். ரெண்டு 8th edition 7th edition நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்களுடைய ஓன் பாயிண்ட்ஸ் போட்டு எழுதிக்கோங்க. ஓகேவா? தேங்க்யூ.